Good morning to all. I am Sajin. Now I would like to say something about blast furnace. First, we have to learn something about blast furnace. So let us start with an introduction. First of all, in India, the annually 10 million tons of blast furnace slag is produced. The 10 million tons of blast furnace slag is produced as a byproduct of iron and steel industry. And next one is blast furnace slag is composed of silicates and aluminum silicates of lime. Next, what is a blast furnace? Blast furnace என்ன? blast furnace எதுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னா, black furnace எதுக்காகனா அது வந்து reduce and convert iron oxide ore into liquid iron. அதை நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா hot metalனு சொல்லுவாங்க. இந்த blast furnace எப்படி இருக்குன்னா ஹியூஜாக பெருசாக இருக்கும், ஒரு ஃபர்னஸ் இல்லாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்டீல் ஸ்டாக் லைன்டு வித் ரிஃப்ராக்டரி பிரிக். அயன் ஓர் கோக் அண்ட் லைம் ஸ்டோன் ஆர் புட் இன் டு தி டாப். அயன் ஓர் கோக் அண்ட் லைம் ஸ்டோனை வந்து ஃபர்னஸோட மேல் பகுதியில் போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரீஹீட்டட் ஏரை வந்து உள்ளே எப்படி விடுவாங்கன்னா பாட்டம் ஆஃப் தி ஃபர்னஸ்லேருந்து விடுவாங்க. நெக்ஸ்ட் பிளாஸ்ட் ஃபர்னஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னு, அது வந்து டால் சிலிண்ட்ரிக்கல் ஃபர்னஸ் மேட் ஆஃப் ஸ்டீல். இட் இஸ் டாப்பில் நேரோவாக இருக்கும். வந்து அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் ஓர் அண்ட் அவுட்லெட் ஃபார் கேஸஸ். அது வந்து எப்படி ஹீட் பண்ணுவாங்கன்னா ஹாட் கேஸை பொறுத்து ஹீட் பண்ணுவாங்க. நவ் வி ஹவ் டு நோ சம்திங் அபவுட் த மெத்தட் ஆஃப் பிளாஸ்ட் ஃபர்னஸ். தேர் ஆர் 3 சப்ஸ்டன்சஸ் ஃபார் தி எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் அயன் ஃப்ரம் இட்ஸ் ஓர். அதோட அந்த மூணையும் சேர்த்து அதோட மிச்சரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சார்ஜ். அது என்ன இல்லைன்னா அயன் ஓர், ஹேமடைட், லைம்ஸ்டோன், கோக். Iron ore hematite often contains sand with iron oxide. The formula is Fe2O3. Limestone means calcium carbonate. Coke mainly வந்து கார்பன் தான் யூஸ் பண்ணுவோம், வேறு எதுவும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா கார்பன் தான் நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சார்ஜை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜெயின் சிம்னி கால்டு பிளாஸ்ட் ஃபர்னஸ் அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்ட் ஃபர்னஸ் வந்து 30 மீட்டர்ஸ் ஹைட்டாக இருக்கும். அது வந்து எப்படி இருக்குன்னா ஃபயர் ப்ரூஃப் பிரிக்ஸ்னால் வந்து லைனாக அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஹாட் ஏர் வந்து நம்ம பாட்டத்துலேருந்து விட்டுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஹீட் ஆகி நமக்கு இதாயிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஹவு டு எக்ஸ்ட்ராக்டிங் த அயன். நான் நேரமே சொன்ன மாதிரி அதேமாதிரி அந்த 3 மிக்சரை உள்ளே போடுறோம். ஹாட் ஏர் வந்து பாட்டம் ஆஃப் தி இது 2 நம்ம ஆட் பண்ணுறோம். ஸ்டேஜ் 1 என்னன்னா அந்த கோக் வந்து பேர்ன் ஆகும்போது கிவிங் ஆஃப் ஹீட், நம்ம ஹீட்டு கொடுக்குறதுனால அந்த கோக் பேர்ன்ஸ் ஆகுது. கோக் வந்து பேர்ன் ஆகும்போது வந்து கார்பன் மோனாக்சைடு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அந்த அயன் ஆக்சைடு வந்து ரெடியூஸ்ட் ஆகுது. ஆஃப்டர் சீரீஸ் நிறைய ரியாக்ஷன், அதுக்கப்புறம் நிறைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து லிக்விட் அயன் மட்டும் வந்து ஃபர்னஸோட வந்து கீழே வந்து கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணால் அந்த கோக் பேர்ன்ஸ் ஹீட் கொடுக்கும்போது கோக் பேர்ன்ஸ் ஆகிரும், கார்பன் மோனாக்சைடு ப்ரொடியூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அயன் ஆக்சைடை வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. நிறைய ரியாக்ஷனுக்கு அப்புறம் வந்து லிக்விட் அயன் வந்து ஃபர்னஸோட பாட்டத்தில் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். பியூரிஃபிகேஷன் ஆஃப் அயன், அந்த அயனை எப்படி பியூர் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா அயன் ஒரு கோக்கு லைம்ஸ்டோன் இதை வந்து பிளாஸ்ட் ஃபர்னஸில் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து லைம்ஸ்டோன் வந்து சிலிக்கா இம்ப்யூரிட்டிஸுக்கு கூடயும் மோல்டன் ஸ்லாக் வந்து அண்ட் ஃப்ரம் மோல்டன் ஸ்லாக், அந்த மோல்டன் ஸ்லாக் அது எதுனா அந்த மோல்டன் அயனோட மேலே மிதக்கிற இதுக்கு கூட வந்து கம்பைன் ஆகும்போது மோல்டன் அயன் மட்டும் வந்து என்ன ஆகுனா அந்த பிளாஸ்ட் ஃபர்னஸோட பாட்டத்தில் வந்து ட்ரான் ஆகிடும். அப்போ வந்து ஒரு அயன் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த அயனோட பேர் தான் பிக் அயன். அது வந்து எப்படின்னா அதை வந்து ஈஸியாக எப்படி மோல்ட் பண்ணலான்னா மோல்ட் பண்ணிக்கலாம். அந்த மோல்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிக் அயனை நம்ம என்ன சொல்கிறோன்னா கேஸ்ட் அயன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்ட் ஃபர்னஸ் கெமிக்கல் ரியாக்ஷன். பிளாஸ்ட் ஃபர்னஸ் கெமிக்கல் ரியாக்ஷன் என்னென்னா ஆக்சிஜன் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோக்கு கூட ரியாக்ட் ஆகும்போது ஆக்சிஜன் ப்ளஸ் வந்து கோக்கு ரியாக்ட் ஆகும்போது நமக்கு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து லைம்ஸ்டோன் வந்து திரும்ப லைம்ஸ்டோனும் கார்பன் டை ஆக்சைடு கூட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடும் கால்சியம் மோனாக்சைடும் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து கார்பன் டை ஆக்சைடு அந்த 2 ரியாக்ஷனில் வந்து கிடைக்கும்ல கார்பன் டை ஆக்சைடு, அந்த 2 ரியாக்ஷனை வந்து அதிகமான கோக் கூட வந்து திரும்பவும் வந்து நம்ம இது பண்ணும்போது 2 moles ஆஃப் கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும் நமக்கு. திரும்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கார்பன் மோனாக்சைடை வந்து அயனாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு
டு கிவ் எதுக்குன்னா மோல்டன் அயனை தர்றதுக்காக அந்த வந்து கார்பன் மோனாக்சைடை வந்து நம்ம வந்து அயனாட் ரெடியூஸ் பண்ணுவோம். அதோட இது வந்து என்னென்னா 3CO + Fe2O3 gives 2Fe + 3CO2. இந்த லைம்ஸ்டோன் அந்த செகண்ட் ரியாக்ஷனில் கிடச்ச லைம்ஸ்டோனை திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா சேண்டு கூட வந்து நம்ம ரியாக்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா அதுக்கு கூட வந்து ஸ்லாக் கிடைக்கும். அந்த ஸ்லாக் பேர் தான் கால்சியம் சிலிக்கேட். ஃபார்முலா வந்து CaO + SiO gives CaSiO3. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இதோட நம்ம பிளாஸ்ட் ஃபர்னஸை பற்றி பார்த்தோம். நம்ம இப்போ வந்து பிளாஸ்ட் ஃபர்னஸ் ஓவராலாக பிளாஸ்ட் ஃபர்னஸ் எப்படி இருக்கும் இதோட பார்த்து தான் ஸ்டார்டிங்லேருந்து திரும்ப பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து 30 மீட்டர்ஸ் கையில் இருக்கும். அதை சுற்றி வந்து பிரிக் மாதிரியெல்லாம் இருக்கும். அது வந்து எதனாலனா அதில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து லைம்ஸ்டோன் ஹேமடைட் வந்து பிளாஸ்ட் ஃபர்னஸோட டாப்பில் கொடுக்கும்போது அந்த வந்து ஹாட் ஏர் வந்து என்ன பண்ணுறேன்னா பிளாஸ்ட் ஃபர்னஸுக்கு பாட்டம் ஆஃப் தி பிளாஸ்ட் ஃபர்னஸில் நம்ம வந்து ஹாட் ஏரை கொடுக்குறோம். அதுக்கு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த கார்பன் வந்து ஹாட் ஏர் கூட ரியாக்ட் ஆகும்போது கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது. திரும்ப வந்து கோக் வந்து கார்பன் டை ஆக்சைடோட ரியாக்ட் பண்ணும்போது கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும். திரும்ப அந்த கார்பன் மோனாக்சைடு வந்து அயன் ஓரை வந்து அயனாட்டாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் ரெடியூஸ் பண்ணும். அந்த ரெடியூஸ் பண்ணும்போது அந்த அயனும் பிக் அயனும் வந்து பாட்டம் ஆஃப் தி பிளாஸ்ட் ஃபர்னஸில் வந்து ஒட்டி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இம்ப்யூரிட்டிஸை வந்து ஸ்லாக் ஆட்டு நம்ம வந்து வெளியில் எடுத்துருவோம். அடுத்து வந்து வேஸ்ட்டு கேஸஸ் வந்து ஃபர்னஸை விட்டு வெளியில் போயிடும். ஓகே, தேங்க்யூ.